வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜேசி பில்டர்ஸ். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து கிச்சன் மேடை, கிச்சன் டேபிள் காங்கிரீட் போடுவதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் வந்து பேஸ்மெண்ட்டு பெல்ட்டு, லெண்டில் காங்கிரீட்டு, ரூப் காங்கிரீட் எல்லாம் போட்டிருக்கோம். கிச்சன் டேபிள் வந்து காங்கிரீட் போடலை இது வரைக்கும். அதான் அந்த வீடியோவில் உங்களுக்காக போட்டுக்கிறோம். இப்போ இந்த கிச்சன் மேடை காங்கிரீட் வந்து ஒரு சில இடங்களில் இல்லை, முக்கியமாக எல்லா இடத்துலையும் நாங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல எல்லாம் என்ன செய்வோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டே வந்து கட்டிடம் கட்டும் போதேவும் காங்கிரீட் போட்டுருவோம். அதாவது நம்ம சுவரில் எப்படி லிண்டல் காங்கிரீட் போடுறோமோ அதே மாதிரி கட்டடம் கட்டி வரும்போதே வந்து அந்த இடத்துக்கு நேராக, அதாவது 2.25 அடிக்கு மேலே காங்கிரீட் போட்டுருவோம். காங்கிரீட் போட்டு அதுக்கு நேராக மேலே சுவர் கட்டும்போது இந்த காங்கிரீட் வந்து ஃபுல்லாகவே வந்து செவரில் வந்து உட்காந்துரும். அப்போ வந்து நமக்கு லோடு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறோம். அந்த லாஃப்ட் வந்து துவல் விழுகிறதுக்கோ அதாவது வளையாமல் ஏதோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நாங்கள் வந்து மேக்ஸிமம் எல்லா வீட்லேயும் வந்து சுவர் கட்டும் போதே காங்கிரீட் போட்டுருவோம். இந்த மாதிரி ஒரு சில வீடுகளில் வந்து கடைசியில் தான் வந்து பிளான் பண்ணி செய்கிறது. அதனால் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 பக்கமும் 2 மூலைக்கும், இந்த மூலையிலையும் அந்த அந்த சைடும், இந்த லாஸ்ட் எண்ட்லேயும் அந்த லாஸ்ட்டில் எண்ட்லேயும் 2 கால் 4 ரங்கு சோறு கால் கட்டியிருக்கோம். கட்டி உள்ளே வந்து 4 இன்ச்சு ஃபுல்லாக வந்து 4 இன்ச்சு வந்து உடச்சி விட்ருக்கோம். உள்ளே நமக்கு 4 இன்ச்சு வேணும். இருந்தால் தான் வந்து நல்லா காங்கிரீட் க்ரீப்பாக பிடிக்கும். காங்கிரீட் வந்து நல்லா திக்காக போட்டுக்குங்க. சாதாரணமாக போடுறத விட காங்கிரீட்டுக்கு போடுற மாதிரி நல்லா திக்காக போட்டுக்குங்க. அப்போதே வந்து நல்லா க்ரீப் கிடைக்கும். காங்கிரீட்டுக்கான வந்து 2 இன்ச்சு இருந்தால் போதும். 2 இன்ச்சு காங்கிரீட்டு. இதுக்கு மேலே வந்து நம்ம கலவை போட்டு கிரானைட்டு ஒட்டுவதற்கு அது ஒரு 2 இன்ச்சு, மொத்தத்தில் 4 இன்ச்சு வந்துடும். இதுக்கு வந்து என்ன பெஸ்ட்டு அப்படின்னா கிரானைட்டு தான் போடணும். வேறு டைல்ஸ் ஒட்டக்கூடாது. ஒட்டுறது வந்து அந்தளவுக்கு, ஏன்னா ஹீட்டு அதிகமாக படுறதுனால டைல்ஸ் ஒட்டக்கூடாது. கிரானைட்டு பெஸ்ட்டு. அப்படி கிரானைட் போட முடியல அப்படின்னா நீங்கள் கடப்பாக்கல்ல கூட மேலே கலவையை போட்டு விட்ருங்க. நானும் ஒரு சில வீடுகள் அப்படி தான் போட்டிருக்கோம். அதனால் கிரானைட்டு தான் பெஸ்ட்டு. சுவருக்கும் இந்த கட்டிங்க்கும் கிரானைட் ஒட்டி, இந்த இது வந்து தொட்டிக்கு வந்து நம்ம சில்வரில் வந்து 2க்கு 1.5 சில்வரில் வந்து இந்த சிங்க் தொட்டி வாங்கி அப்படி உள்ளே வச்சிடுறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ.